ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? இப்போ தற்போதைய உள்ள கோவிட் பீரியடில் சளியும் இருமல் இதுதான் எல்லாருக்கும் ஒரு பயத்தை உண்டு பண்ணுது. அதுக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலே உள்ள பொருள்களை வச்சு ஒரு ஆன்டிபயாட்டிக் மருந்தே நம்ம வீட்டிலே வச்சுருந்து சாப்பிடலாம். எந்த ஒரு பயமும் இல்லை. ஒரு வெத்தலை ஒரு சாதாரணமாக 15-12 வயசுக்கு மேலே உள்ள பிள்ளைங்கள்லேருந்து பெரிய பாட்டி வரைக்கும் இந்த வைத்தியத்தை ஃபாலோ பண்ணலாம். ஒரு வெத்தலை, 5 மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 2 கல்லுப்பு, ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள். இதை காலையில் ஏர்லியராக எந்திரிச்சதுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணிவிட்டு இந்த வெத்தலையில் இந்த 4 பொருள்களையும் வச்சு மடித்து கடித்து சாப்பிட்றணும். சாப்பிட்டுட்டு ஒரு 1/2 டம்ளர் இளம் வெந்நீராக குடிச்சிடணும். ஒரு 1/2 hour அல்லது 1/2 hourலேருந்து 1 hourக்குள்ளே டைம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் சாப்பிட்ற காஃபியோ பாலோ எது வேணாலும் சாப்பிடலாம். அதுக்கு ஒரு 5 வயசுக்கு கீழே உள்ள பிள்ளைங்களாக இருந்தால் 1 மிளகு கொடுக்கலாம் அல்லது 2 மிளகு கொடுக்கலாம். இதே அளவு பொருளை வச்சுக்கலாம். அப்படி அதுவும் அதுங்களுக்கு உரைக்குதுன்னா மறுநாள் நீங்கள் முத நாள் கொடுத்துட்டு மறுநாள் இந்த பொட்டுக்கடலையில் கொஞ்சமும் ஒரு 1/4 ஸ்பூன் பொட்டுக்கடலையும் ஒரு கொஞ்சம் பனங்கற்கண்டு, இது பனங்கற்கண்டு, இதில் ஒரு 1/4 ஸ்பூனும் பொட்டுக்கடலையில் ஒரு 1/4 ஸ்பூனும் அதோடு சேர்த்து மடித்து கொடுத்துட்டிங்கன்னா அவங்க சாப்பிட்டது இந்த ப்ரோட்டீன் சேர்ந்த அந்த ஆன்டிபயாட்டிக்கோடு இந்த ப்ரோட்டீன் சேர்ந்தால் கண்டிப்பாக இருமலை குறைச்சிரும். இது ஒரு நல்ல மருந்து. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.